எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிங்கப்பூர் சீமாட்டியில் என்னோடய பையனுக்காக ஒரு சில திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இங்கே உங்களுக்கு எதாவது பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, என்னென்ன மாதிரியான பொருட்கள் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து ஒரு பாண்டா பைக்கும், அப்புறம் அவர் வந்து பக்கத்து வீட்டில் வந்து மானும் புளியும் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த குழந்தைய பார்த்துட்டு இவனும் கேட்டான், எனக்கு மானும் வேணும் புளி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். ஸோ அதுக்காக நம்ம கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஐட்டம், குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம், ஸ்டேஷ்னரி ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து சமையலுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருந்தது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் சிங்கப்பூர் சீமாட்டியில். நிறைய விதமான பொம்மைகள் வந்து நான் ஒரே இடத்துல இங்கே தான் பார்த்தேன். நான் பொதுவாக எங்கேயும் போகிறதில்ல, இந்த மாதிரி கடைகளுக்கு போகிறதில்ல. பையனுக்காக வாங்கலான்னு போகும்போது இந்த கடையை பார்த்தேன், ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நிறைய விதமான பொம்மைகள் ஒரே இடத்துல. குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுற மாதிரி, அதாவது எஜுகேஷன் பேஸ்டான டாய்ஸுமே நிறைய இருந்துச்சு. யாருக்கெல்லாம் டெடிபியர் பிடிக்குமோ அவங்கெல்லாம் இங்கே போகலாம். ஏன்னா நிறைய விதமான டெடிபியர் வந்து இங்கே இருக்குது, நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. அந்த பெருசாக சரிகிற சிங்கம் தான் வந்து நாங்கள் வாங்கலான்னு நினச்சோம். பட் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை, சின்னதாக தான் வாங்கினோம். நிறைய கலர்ஸில் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சைக்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ், பாண்டா பைக்கு, அப்புறம் வாக்கர், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நிறையவே இருந்துச்சு. இந்த மான் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து மான் வேணும்னு கேட்குறாரு. இந்த புலி பொம்மையும் இந்த மான் பொம்மையும் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சைக்கிள் வெரைட்டிஸ், அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு எழுதுறதுக்கு கொடுக்கறதுக்கான போர்டு, ஒயிட் போர்டு, அதிலே வந்து 4 லைன்ஸ் 2 லைன்ஸ் உள்ள மாதிரி ஹிந்தி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான போர்டெல்லாம் இருந்துச்சு. காஞ்சிபுரம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு சிங்கப்பூர் சீமாட்டி வாங்க. ரேஞ்சும் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளான ரேஞ்சில் தான் இருக்குது. நன்றி.